இலங்கையின் நாடை தயாரிப்பு துறையில் புதிய வளர்ச்சியாக எஸ்சி ஆப்பிரியல்ஸ் நிறுவனம் இலங்கை முதலீட்டு சபையுடன் $6 மில்லியன் அமெரிக்க மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த புதிய முயற்சி ஸ்டார் கார்மெண்ட்ஸ் குழுமம் மற்றும் எபி குழுமம் ஹாங்காங் ஆகிய 2 ஜாம்பவான்களின் கூட்டுறவால் உருவானது ஆகும். இந்த நிறுவனங்களின் கூட்டு முயற்சி மூலம் எஸ்சி ஆப்பிரியல்ஸ் நிறுவப்பட்டதுடன் இது ஸ்டார் குழுமத்தின் வளர்ச்சி யூகம் மற்றும் கூட்டுறவில் ஒரு புதிய அத்தியாயமாக பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டு முயற்சியானது ஆடைகள் உற்பத்தியில் எபி குழுமத்தின் பெரிய அளவிலான செயல்பாடு மற்றும் நிர்வாக திறன்களை ஸ்டார் குழுமத்தின் துல்லியமான கைவினை திறன், ஆக்கப்பூர்வமான புதுமை மற்றும் ஆடம்பர ஆடை தலைமைத்துடன் ஒருங்கிணைக்கிறது. மேலும் எஸ்சி ஆப்பியல்ஸ் நிறுவனம் நிலையான வளர்ச்சி, புதுமை மற்றும் தரம் ஆகிய பொதுவான கொள்கைகளின் அடிப்படையில் நிறுவப்பட்டுள்ளதுடன் கார்பன் குறைப்பு, வளத்திறன் மற்றும் நெறிமுறை சார்ந்த மூலப்பொருள் கொள்முதல் ஆகியவற்றில் அளவிடக்கூடிய முன்னேற்றத்தை அடைவதிலும் கவனம் செலுத்துகிறது.